cuties, welcome back to the class. I'm back with a new sound today. இன்னைக்கு நம்ம letter J கான phonic sound ஐயும் அந்த ஸ்டோரி என்ன பார்க்க போறோம். This is letter J and the phonic sound is J. இந்த sound எப்படி இந்த ஸ்டோரியில போய் பார்க்கலாமா? ஒரு பாப்பாவும் அவங்க அம்மாவும் ஜெல்லி செஞ்சிட்டு இருந்தாங்களாம். அந்த ஜெல்லி எப்படி இருந்தது தெரியுமா? ரெட் கலர்ல பெருசா இருந்ததா. செஞ்சு முடிச்சிட்டு அந்த ஜெல்லியை பிளேட்ல எடுத்து வச்சு டேபிளுக்கு எடுத்துட்டு போயிருந்தாங்களாம். அந்த ஜெல்லி உயரமா இருந்ததுனால அந்த ஜெல்லி ஆடிட்டே இருந்ததாம். அது அந்த பாப்பா பார்த்துட்டு ஜெல்லி மாதிரியே செஞ்சுட்டு எப்படி சொன்னாங்களாம்? ஜ ஜ ஜ எப்படி சொன்னாங்களாம்? ஜ ஜ ஜ. இந்த சவுண்டு தான் லெட்டர் ஜேக்கான ஃபனி சவுண்ட். இந்த சவுண்டை நீங்களும் வீட்டில் சொல்லி பாருங்க. தேங்க்யூ கிட்ஸ், பாய்.